பாருங்க. அஃப்கோர்ஸ் என் கை வந்து இதுக்கு மேலே இருக்கும். ஹோல்ட் த பாம் அப் வித் த ஃபிங்கர்ஸ் பாயிண்டிங் அப். ஓகே, ஃப்ளிக் யுவர் ஹேண்ட் டவுன் டு ஸ்க்ரோல். ஓ பரவாயில்லையே. ஆனால் இது ஒர்க் ஆக மாட்டேங்குது சரியா. அது ஒரு யூஸ் கேஸ் தான் தோணுது. பட் இப்போ இந்த புதுசாக வந்திருக்க நார்சோ 70 ப்ரோவில் நிறைய ஆசமான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலி நீங்கள் பார்த்தீங்கன்னா சோனியோட IMX 890 சென்சர், என்னமோ ஏர் ஜெஸ்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரியல்மி இந்த தடவை ப்ளோட்வேர் 65% கம்மி பண்ணியிருக்காங்களாமா. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அர்ணாட்ட சொன்னேன், கண்டிப்பாக இந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி தான் ஆகணும் ட்ராக்கின் டெக் தமிழ் சேனலில். ஏன்னா நாங்கள் ரியல்மி 12 Plus அன்பாக்ஸ் பண்ணலை அண்ட் அது வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம். பட் we are making up for that mistake with Realme Narzo 70 Pro unboxing. சரி, இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலில் வந்திருக்கீங்கன்னா என் பேர் எர்ஷாத். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ட்ராக்கின் டெக் தமிழ். ஆரம்பிக்கலாமா? ஆல்ரைட். ஸோ நார்சோ 70 ப்ரோ பாக்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்க பிராண்டிங். ஜென்ரலி ரியல்மியோட கலர் வந்து எல்லோ கலரில் இருக்கும். பட் லெட் மீ குவிக்லி ஓப்பன் த டாப் லிட். ஓ, எடுத்தோன்னே பாக்ஸ்லேயே 6 month எக்ஸ்டெண்டட் வாரண்டி பீரியட்னு போட்டிருக்காங்க. நார்சோ கிளப்னு வேறு போட்டிருக்காங்க. விச் மீன்ஸ் தட் அவங்களது ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னு தோணுது எனக்கு. ஸோ உங்களுக்கு பாக்ஸில் கேஸ் கிடச்சிரும். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம் கார்டு டூல் இருக்குது, சம் டாக்குமெண்ட்ஸ், அவ்வளோதான். ஓகே, இந்த ஃபோன்ஸ் ஹியர். ஃபோனுக்கு அடியில் வந்து 67 watt சூப்பர் வுக் சார்ஜர் கொடுத்துட்றாங்க. விச் இஸ் வெரி வெரி குட். ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில். தட் இஸ் நைஸ். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா டைப் A to டைப் C கேபிளும் கிடச்சிரும். அவ்வளோதாங்க அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ். யாரா இது பேக் பண்ணுறது? தொடச்சிட்டு வைக்க மாட்டாங்களா? அஃப்கோர்ஸ் அர்ணவா தான் இருக்கும், வேறு யார் பண்ணுறது? நம்ம ஏமாற்ற வேலை அதுலேயும் இந்த மாதிரி. ஓகே. ஓ ஏய், நைஸ் டிசைன்டா, நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. கிளாஸ் பேக்குங்க இது. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் ஹாஃபில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கர்வ் போட்டு ஒரு நல்ல டூவல் ஸ்பிளிட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பரான கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து மேட் கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு ப்ரீமியமான லுக்காக இருக்குது. ப்ளஸ் சிமெட்ரிக்கலாக இருக்குது எல்லாமே. ஒரு சர்க்குலர் கேமரா மாடியூல், அதுக்கடியில் வந்து இந்த நார்சோ பை ரியல்மின்னு அந்த பிராண்டிங். இன்ஃபேக்ட் அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி யூனிக்கான லுக்கு கொடுக்கும். லைட்டுக்கு அது வந்து ஷிம்மர் ஆகுது கொஞ்சம் ஸ்லைட்லி. லுக்ஸ் வெரி வெரி நைஸ். ரொம்ப அழகாக இருக்குங்க பேட்டர்னு. ஒரு ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸில் கூட இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் டிசைன் நான் பார்த்துருக்கேன். இட்ஸ் வெரி நைஸ். அண்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு கிளாஸி பிளாஸ்டிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க, ஒரு மெட்டல் ஃபீல் கொடுக்குறதுக்கு. ஐம் நாட் அ ஃபேன் ஆஃப் தட், பட் ஸ்டில் இன் ஹேண்ட் ஃபீல் நல்லா இருக்குது என்ன கேட்டிங்கன்னா. ஓ, மேலே வந்து உங்களுக்கு ப்ராப்பரான ஸ்பீக்கர் கிரில் இருக்குது. அது பக்கத்துலேயே ஹெட்ஃபோன் ஜாக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு மைக் இருக்குது. கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா டைப் C 2.0 போட்டு இங்கே ஒரு ஸ்பீக்கர் கிரில், இந்த பக்கத்தில் ஒரு மைக் இருக்குது. அண்ட் சிம் கார்ட் ட்ரே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைப்ரிட் ஸ்லாட்டுங்க. ப்ராப்பரான ஹைப்ரிட் ஸ்லாட். உங்களுக்கு மெமரி கார்டு ஸ்லாட் வேறு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வால்யூம் ராக்கரும் இருக்குது. வெரி நைஸ் இன் ஹேண்ட் ஃபீல். அஃப்கோர்ஸ் பிளாக்கியான ஸ்கொயரிஷான டிசைன் கொடுத்துருக்காங்க. கர்வ்லாம் சுத்தமாக எங்கேயும் இல்லை. பட் வெயிட்டை செக் பண்ணி பார்த்துலாம் ஒரு தடவை குவிக்லி. 199.6 grams, ஆல்மோஸ்ட் 200 grams. ஆனால் இந்த டிஸ்பிளேல வந்து கிளாஸ் ப்ரொடெக்ஷன் எதுவும் இருக்கான்னு நாங்கள் தேடி பார்த்தப்போ எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஸோ பின்னாடியும் கிளாஸ் கொடுத்துருக்காங்க, முன்னாடியும் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. பட் என்ன ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. இந்த முன்னாடி இருக்க டிஸ்பிளேக்கு மேலே வந்து அவங்க ஸ்க்ரீன் கார்டு போட்டிருக்காங்க. ஸோ தட்ஸ் அ குட் திங். அப்புறம் இந்த ஃபோனில் வந்து IP ரேட்டிங் இருக்கான்னு கேட்டிங்கன்னா IP ரேட்டிங் இல்லை. ஆனால் இதில் வந்து ரெயின் டச் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஸ்பிளே வந்து ரெயின் வாட்டர்லையும் யூஸ் பண்ணும்போது டச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டச் ஸ்க்ரீன் வில் ஒர்க், விச் இஸ் வெரி வெரி குட். ஓகே, ஒரு ட்ராப் டெஸ்ட் பண்ணி பார்த்துலாம் அர்ணவ். கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஆஃப்கோர்ஸ் பேசிக்கான ட்ராப் டெஸ்ட் தான். உண்மையாக சொல்கிறேன் நான். கீழே போட்டால் மேபி உடஞ்சிரும். பட் டேபிள்லையும் இட்ஸ் ஆல்சோ அ ஹார்ட் சர்ஃபேஸ். நோ நத்திங், ஃபைன். ஸோ ஓவராலாக டிசைனை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருக்கு. இட்ஸ் ஒன் ஆஃப் மை ஃபேவரட் டிசைன்ஸ். இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட் லுக்ஸ் வெரி வெரி குட். ஆன் ஆகிட்டு இருக்கு. ஐ ரியலி லைக் தட் பவர்ட் பை ஆண்ட்ராய்ட் லோகோ. இந்த ஃபோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வந்து ஒரு 6.67 inch ஃபுல் HD ப்ளஸ் AMOLED பேனல், 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட் உள்ள பேனல் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000 nits பீக் பிரைட்னஸ் வந்து நீங்கள் HDR வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ஜென்ரலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பிரைட்னஸ் நல்லாவே இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் ஆட்டோ பிரைட்னஸில் வச்சிருக்கேன் ஆக்சுவலி. பட் when I slide this, look at this, extremely bright man. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்ல HDR வீடியோஸ் ப்ளே பண்ணலாம். ஆனால் நெட்ஃப்ளிக்ஸில் HDR ஆப்ஷன் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, இந்த டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு ப்ராப்பரான கலர் கிரேடிங் கொடுத்துருக்காங்க. ப்ரோ மோட் கொடுத்துருக்காங்க, DCI-P3 ப்ரோ மோட் கொடுத்துருக்காங்க, சினிமேட்டிக் மோட் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேயோட கலர் ஆக்யூரசி ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலி. HDR கிரேடிங் கூட க்ளீனாக இருக்குது, நல்லா வச்சிருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் ஒரு ப்ராப்ளம் நாங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணோம் டெஸ்ட் பண்ணும்போது. என்னன்னா, இந்த சிப்செட் பிரச்சனையா இல்லை ஃபோனோட பிரச்சனையா எங்களுக்கு தெரியல. பிகாஸ் யூடியூப் வீடியோஸில் நாங்கள் HDR வீடியோஸ் ப்ளே
ப்ளேபேக் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்டக் ஆகி ப்ளே ஆகுதுங்க. அந்த ப்ராப்ளமை சீக்கிரமாக ரியல்மி நார்சோ டீம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். பெசல்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக தான் வச்சிருக்காங்க, ஆனால் கீழே வந்து உங்களுக்கு சின்ன பெருசாக இருக்குது. சிமெட்ரிக்கலான பெசல்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்காது. அது நத்திங் ஃபோன் 2 இருக்குது, விச் லுக்ஸ் வெரி குட். அண்ட் இதில் ப்ராப்பரான உங்களுக்கு ஹெட்ஃபோன் ஜாக் வேறு கொடுத்துருக்காங்க, விச் இஸ் வெரி வெரி குட். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வேறு கொடுத்துருக்காங்க, டால்பி அட்மாஸ் சப்போர்ட் வேறு கூட பின் பெட்டர். சரி, இந்த நெஃபெக்ஸ் சாங்கே கேட்போம். I just wanna keep moving, keep my head up when I act, head up that's a fact, never looking back, I'ma keep myself on track, keep my ஓகே. உண்மை சொல்லணும்னா பேஸ் வந்து கேவலமாக இருக்குது இந்த ஸ்பீக்கரில். கிளாரிட்டி ஓரளவு இருக்குது, ட்ரெபிள் நல்லா இருக்குது, மிட்ஸ் நல்லா இருக்குது, ஸோ தட்ஸ் நாட் அ ப்ராப்ளம். பட் பேஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் கண்டிப்பாக. அப்புறம் லெஃப்ட் ரைட் சேனல் செப்பரேஷன் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் வந்து ரொம்ப அதிகமாக சவுண்ட் இருக்குது, கம்பேர்ட் டு லெஃப்ட் சைட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டைப் பண்ணி பார்க்கும்போது ஹாப்டிக் ஃபீட்பேக் வந்து இட்ஸ் நாட் தட் கிரேட். ஜென்ரலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரியல்மி ஃபோன்ஸில் வந்து ஹாப்டிக்ஸ் கொடுப்பாங்க, அந்த ஹாப்டிக்ஸ் வந்து இதில் இல்லை. ஸோ சாஃப்டாக இருக்குது ஹாப்டிக் ஃபீட்பேக். ஓகே, ஸ்பெக்ஸை பற்றி பேசலாமா? உள்ள வந்து உங்களுக்கு Dimensity 7050 சிப் கொடுத்துருக்காங்க, மீடியாடெக்கோட Dimensity 7050 சிப் நிறையா ஃபோன்ஸில் யூஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி, ஸோ தெரிஞ்ச விஷயம் தான். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து LPDDR4X ரேம் டைப்பும் UFS 3.1 ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க, விச் இஸ் வெரி குட். நத்திங் ஃபோன் 2 கூட அவங்க UFS 2.2 தான் கொடுத்துருந்தாங்க. ஸ்டோரேஜ் ரீட் ஸ்பீட்ஸ் வந்து நல்லா இருந்தது நாங்கள் டெஸ்ட் பண்ணும்போது. ஆண்ட்ராய்டில் வந்து உங்களுக்கு about 6 lakh ஸ்கோர் கிடச்சிரும். எங்களுக்கு CPU throttle டெஸ்ட்டில் 40 த்ரெட்ஸ் எங்கேஜ் பண்ணிட்டு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் எங்களுக்கு 89% CPU ஸ்டெபிலிட்டி கிடச்சிது, விச் இஸ் வெரி குட். ஜென்ரலி 7050 இந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஸ்கோர் கிடைக்கும், which is superb actually. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா GPU ஸ்டெபிலிட்டி கூட 99.5% GPU ஸ்டெபிலிட்டி இருக்கு. ஏன்னா GPU வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான GPU இல்ல. பட் கேமிங் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா ஓரளவு ஓகேயா கேமிங் பண்ணலாம். ஆனா இது வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஸ்பெசிஃபிக் ஃபோன் இல்ல. உங்களுக்கு வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இந்த பிரைஸ் ரேஞ்சில் வேணும்னா நீங்க கண்டிப்பா iQOO Z9 தான் பார்க்கணும். ஏன்னா அதுல வந்து உங்களுக்கு Dimensity 7200 கொடுத்துருக்காங்க. கேமிங் நாங்க டெஸ்ட் பண்ணும்போது கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு BGMலையும் CODலையும் நல்ல கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸ் கிடைக்குது. ஏன்னா ஸ்மூத் எக்ஸ்ட்ரீம்ல நீங்க விளையாடலாம், which is 60 FPS. அது தவிர்த்து நீங்க பாத்தீங்கன்னா CODல வந்து நீங்க லோ மேக்ஸ்ல கூட விளையாடலாம், which is basically 90 FPS கேம் பிளே வந்து CODல பாசிபிள். நாங்க கேம் விளையாடி பார்த்தபோது எங்களுக்கு வந்து சுத்தமா ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவுமே வரல, அண்ட் நல்லா ஸ்டேபிளா ரன் ஆகுது, which is very very good. பேட்டரி வந்து உங்க ஸ்டாண்டர்ட் 5000 mAh பேட்டரி, 67 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங், 67 வாட் சார்ஜிங்னா ஒரு 38-40 மினிட்ஸ்ல ஃபுல் சார்ஜ் ஆயிரும். அண்ட் 5000 mAh பேட்டரி வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து 1.5 days பேட்டரி லைஃப் நீடிக்கும், அதை பத்தி பிரச்சனையே இல்லைங்க. நெட்வொர்க் கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 5G பேண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க, Wi-Fi 6 சப்போர்ட் இருக்கு, Bluetooth 5.2 கொடுத்திருக்காங்க, 5.3 இல்ல, அண்ட் NFC சப்போர்ட் இல்ல. ஓகே, சாஃப்ட்வேர் பத்தி பேசலாமா? இந்த போன்ல வந்து உங்களுக்கு Realme UI 5 based on Android 14 கொடுத்திருக்காங்க. லேட்டஸ்ட் Android 14 சாஃப்ட்வேர் கிடைக்கும். ப்ராப்பர் 2 years சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் அண்ட் 3 years செக்யூரிட்டி அப்டேட்ஸ் கூட ப்ராமிஸ் பண்றாங்க Realme. ஸோ ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா Realme UIல உங்களுக்கு ஃபைல் டாக் ஃபீச்சர் கிடைச்சிரும். அந்த ஃபைல் டாக் ஃபீச்சர்ல வந்து நீங்க ஃபைல்ஸ், ரீசென்ட் ஃபைல்ஸ் ஆக்சஸ் பண்ணி எங்கேருந்து வேணாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நீங்க வந்து ட்விட்டர் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கேருந்து நீங்க ஃபைல் டாக் ஆக்சஸ் பண்ணிட்டு அங்கேருந்து நீங்க வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டேரக்டா அங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். இட்ஸ் வெரி வெரி யூஸ்ஃபுல். அதை தவிர்த்து நீங்க பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் சைட் பார் இருக்கவே இருக்கு, which is very useful as well. அப்புறம் அந்த ஐபோன்ல இருக்க டைனமிக் ஐலண்ட் இருக்குல்ல, அதே மாதிரி இதுலயும் ஃபிளாஷ் கேப்சூல்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா கலர் ஓஎஸ்லயும் அந்த ஆப்ஷன் இருக்கு, ஆக்சிஜன் ஓஎஸ்லயும் அந்த சேம் ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க. அப்புறம் Realme என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த Narzo 70 Proக்காக ஸ்பெசிஃபிக்கலி அவங்க ப்ளோட்வேர் நல்லாவே கம்மி பண்ணிட்டாங்க. பட் க்ளீனான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்காக Realme தேங்க்யூ ஸோ மச், குட் ஜாப். ஆனால் இந்த சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்க ஒரு ஃபீச்சரை வந்து Realme திருப்பி அதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க, ஹைப் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னா ஸ்மார்ட் சென்சிங் ஃபீச்சர். அப்படின்னா ஏர் ஜெஸ்டர்ஸ், கையை வச்சே நீங்கள் வந்து ஃபோனை கண்ட்ரோல் பண்ணிக்கலாமாமா. ட்ரை பண்ணி பார்க்கலாம் லைவாக. ஹவு டஸ் இட் ஒர்க்? செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இங்கேருந்து ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸில் ஸ்மார்ட் சென்சிங் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் ஏர் ஜெஸ்டர்ஸ்னு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், சிஸ்டம் ஏர் ஜெஸ்டர்ஸ். இந்த ஏர் ஜெஸ்டர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, லெட்ஸ் சி. லேர்ன் ஜெஸ்டர்ஸ், லேர்ன் ஹவு டு ஓப்பன் அன் ஆப். ஓகே, நீங்கள் பாருங்கள். அஃப்கோர்ஸ் என் கை வந்து இதுக்கு மேலே இருக்கும். ஹோல்ட் த பாம் அப் வித் த ஃபிங்கர்ஸ் பாயிண்டிங் அப். ஓகே, ஃப்ளிக் யுவர் ஹேண்ட் டவுன் டு ஸ்க்ரோல் அவுட். ஓ பரவாயில்லையே, ஆனால் இது ஒர்க் ஆக மாட்டேங்குது சரியா? அது ஒரு யூஸ் கேஸ் தான் தோணுது, பட் ரொம்ப கிமிக்கியான ஃபீச்சராக எனக்கு தோணுச்சு. பட் ஓவராலாக சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ ஐ எம் ஹாப்பி அபவுட் தட். ஃபைனலி கேமராஸை பற்றி பேசலாமா? அண்ட் கேமரா விஷயத்தில் Realme Narzo 70 Proவில் ஒரு சூப்பர்பான விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா IMX 890, சோனியோட IMX 890 சென்சர் பிரைமரி கேமராக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா, 2 MP மேக்ரோ, முன்னாடி வந்து 16 MP செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா இந்த கேமரா வச்சு ஃபேண்டாஸ்டிக்கான லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த மாதிரி லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல. இட் லுக்ஸ் வெரி வெரி குட், very attractive.
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷூட் பண்ணும்போது கூட ஒரு நல்ல ஸ்கின் டோன்ஸ் கொண்டு வருது, பார்க்குறதுக்கு பிக்சர் ரொம்ப நல்லா இருக்குது. போர்ட்ரேட் மோடில் வந்து எட்ஜ் டிடெக்ஷன் கொஞ்சம் நல்லா இல்லை, பட் ஸ்டில் ஓவராலாக என்ன கேட்டிங்கன்னா ஐ லைக் த பிக்சர்ஸ் ஃப்ரம் த Realme Narzo 70 Pro 5G. ஏன்னா டே லைட்டில் கூட பிக்சர்ஸ் எடுக்கும்போது நல்லா ஷார்ப்பாக இருக்குது, டீட்டெயில்டாக இருக்குது, கலர்ஸ் கூட பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குங்க. அப்புறம் அந்த பிரைமரி கேமரா வச்சு நீங்கள் 4K 30 FPS வீடியோஸும் ரெக்கார்ட் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் பிரைமரி கேமராவில் OIS இருக்குது, ஆனால் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணும்போது EIS இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து அந்த ஷேக் வரும். பட் நீங்கள் 1080p 60 FPSல ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து EIS கிடச்சிடும். அண்ட் 8MP கேமரா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இட்ஸ் ஓகேன்னு தான் சொல்லுவேன், நாட் டூ பேட். 8MP கேமரா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குது. பட் கண்டிப்பாக அந்த பிரைமரி கேமராவை சுத்தமாக மேட்ச் பண்ண முடியாதுங்க, அவ்வளோ பவர்ஃபுல்லான கேமரா அது. 2MP மேக்ரோ பார்த்தீங்கன்னா ஓகே 2MP மேக்ரோ மாதிரி இருக்குது. செல்ஃபீஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க, நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து பார்த்தோம், இட் இஸ் வெரி குட். ஸோ கேமரா பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா Realme Narzo 70 Pro சூப்பராக இருக்குது. இன்ஃபேக்ட் Realme 12 Plus கூட நல்லா இருந்தது. ஸோ ஐ திங்க் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் மேபி ரியல்மியோட கேமராஸ் பெஸ்ட் கேமராஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஸோ Narzo 70 Pro நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபோனு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டாக இல்லைனாலும் உங்களுக்கு வந்து நல்ல கேமரா எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க, டிசைன் அழகாக இருக்குது, சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் கூட க்ளீன் அப் பண்ணியிருக்காங்க, டிஸ்பிளே கூட நல்லா இருக்குது. ஸோ குட் ஜாப் Realme. நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராப்போசிஷன் கொண்டு வந்திருக்கீங்க. யாருக்காச்சும் கேமரா ஸ்பெசிஃபிக் ஃபோன் அண்டர் 20,000 வேணும்னா இந்த ஃபோனை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த ஃபோனோட ஃபுல் ரிவ்யூ ப்ளஸ் கம்பேரிசன்ஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக காமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறோம். சரி, தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டக்குன்னு டெக்கு போடுங்க, கிளிக்கு Trakin Tech தான்.